இந்த மாதிரி தான் இருக்குங்களா? ஃபேமிலியில் யாருக்கும் இருக்குமா? என்ன பண்ணுது? ம் 4 மாசமா ஒரே சளி பிடிக்கி சளியா வந்து இருமல் வருது, இருமிக்கிட்டே இருக்கா. ஒரு 3 நாளைக்கு ரொம்ப இருமுதா, அடுத்து கொஞ்சம் கம்மியாகுது. ஒரு நாள் சும்மா இருக்கா, அடுத்து திருப்பி இருமல் வருது. நைட்டு பகல் 2லையும் இருமுறோம். ஆமாம், நைட்டு ரொம்ப இருமுது கூட அவ்வளோவா இதாக மாட்டேங்குது. ஓகே, நைட்டு ரொம்ப இருமுது. 1 மணி நேரம் ரொம்ப இருமிட்டு தான் அடுத்து தூங்குது. ஃபேமிலியில் யாருக்கும் இருக்குமா? இல்லை அப்பா அம்மா தாத்தா பாட்டி இல்லை சார், யாருக்குமே கிடையாது. யாருக்கா அந்த மாதிரி? உங்கள் வீடு இருக்கிற இடம் வந்து கொஞ்சம் தூசி நிறைஞ்ச பகுதியா? வீடு வந்து எப்போவுமே க்ளீனாக சார், காற்றோட்டமான இடம் தான். என்ன தூசி எதுவும் மட்டும் ஒத்துக்கிட மாட்டேங்குதா? அப்படி ஏதாவது வீடு க்ளீன் பண்ணும்போது அப்படிலாம் இல்லை. இப்போ என்ன பொருள்னு ட்ரிகர் ஃபேக்டர் கண்டுபிடிக்கிறது தான் ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும். அது பார்த்தா தான் நம்ம அதுலேருந்து வெளியில் வர முடியும். அதனால் நாங்கள் ஜென்ரல் லிஸ்ட்டு கொடுத்துருவோம். அடிநாய்டு இருக்குனாங்க. அடிநாய்டுன்னு இந்த மாதிரி தான் இருக்குங்களோ? நம்ம அடிநாய்டு டான்சில் ரெண்டுமே வந்து நம்ம எதிர்ப்பு சக்தி உறுப்பு தான். அது டான்சிலுங்கிறது நம்ம தொண்டையில் உள்ள இருக்கும், அடிநாய்ங்கிறது நம்ம மூக்கிலே பின்னாடி இருக்கும். நம்ம கிருமியோ தூசியோ உள்ளே போனால் முதல்ல ரியாக்ட் பண்ணுறது அதுதான். அது வீக்கம் கொடுக்குதுன்னா நம்ம உடம்பு கிருமியை வந்து ஃபைட் பண்ணுதுன்னு அர்த்தம். அதனால் அது நார்மல் ப்ராசஸ் தான், பெரிய பிரச்சனை கிடையாது. அதனால சளி பிடிக்கும். அதுதான் சளி காப்பாற்றுது உங்களை.